வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சோலார் ரெஃப்ரிஜிரேட்டர். இதனோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 200 லிட்டர், 225 லிட்டர், 270 லிட்டரில் அவைலபிளாக இருக்குது. 270 இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு, 70 வாட்ஸ் போகும். 200 லிட்டரோ 225 லிட்ரு இது ரெண்டுமே டிசியில் ரன் ஆகிற ஃப்ரிட்ஜு 25 வாட்ஸ் தான் போகும் உங்களுக்கு. இதே ஏசியில் ரன் ஆகிற ஃப்ரிட்ஜ் வந்து 40 வாட்ஸ் போகும். கம்ப்ரெசர் வந்து பார்த்திங்கன்னா BLDC கம்ப்ரெசரு, 10 வருஷம் வாரண்டி இருக்குது. ப்ராடக்ட்டுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது. இது மேக் இன் இண்டியா ப்ராடக்ட் தான். இந்த ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்னியாகுமரியில் டெலிவரி கொடுத்துருக்கோம். அவங்களே வாங்கிட்டு போயிட்டு இன்ஸ்டலேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பேனல் வச்சுருக்காங்க. பேனல்லேருந்து டைரெக்டாகவும் கொடுக்கலாம், அதே மாதிரி பேட்டரியிலேருந்து டைரெக்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம். டிசி பவரை யூஸ் பண்ணி ரன் ஆகிறதுனால இந்த ஃப்ரிட்ஜோட விலை வந்து 32,000 இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜு பொதுவாக வந்து ரொம்ப இன்டீரியரான இடத்துல, ஃபார்ம் ஹவுஸு, மளிகை கடைகளில் வந்து ஈபி இல்லாத கடைகள், இந்த மாதிரி கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸு இல்லை பால் இதெல்லாம் எதுவும் கெட்டு போகாமல் வைக்கிறதுக்காக வந்து யூஸ் பண்ணுறாங்க. எல்லாமே ஸ்பெஷல் ப்ராடக்ட்டு. ஆர்டர் பண்ணி ஸ்டாக் இருந்ததுன்னா இம்மிடியேட்டாக சப்ளை பண்ண முடியும், இல்லைன்னா 10 நாள் வெயிட் பண்ணணும். எல்லாமே அட்வான்ஸ் புக்கிங் மட்டும்தான் எடுத்துகிட்ருக்கோம். மேலும் தகவலுக்கு இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.